என்னோட தலைமையிலான வணக்கம். நான் உங்கள் பிரச்சனை அன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பூமி சுற்றினாலும் அது ஏன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியல, அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றுது அப்படின்றது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் இயற்கையோட படைப்பில் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயமும் கூட. பூமி வந்து 1 மணி நேரத்துக்கு 1000 மைல் பெர் ஹவர் அப்படின்ற வேகத்தில் வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ இருந்தோம், ஆனால் நம்ம அதை பற்றி கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லை. அதான் நேச்சரோட ஹைலைட்டே அது அங்கே தான் இருக்குது. எதனால் நம்மளால் ஃபீல் பண்ண முடியல அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா எப்பொழுதுமே பூமி வந்து கான்ஸ்டன்ட் ஸ்பீடு, அதாவது நிலையான ஒரு வேகத்திலே ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் நம்மளால் உணர முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு வெஹிக்கிளில் போகிறதா வச்சுக்குவோம். உங்கள் வெஹிக்கிளில் வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறப்பையோ இல்லை டிக்ரீஸ் பண்ணுறப்பையோ இல்லை பிரேக் போடுறப்பையோ தான் உங்களால் அந்த ஸ்பீடை வந்து உணர முடியும். அது வரைக்கும் உங்களால் உணர முடியாது. ஸோ பூமி அதோட வேகத்தை எப்போ அதிகப்படுத்துதோ இல்லை அதோட வேகத்தை எப்போ குறைக்குதோ இல்லை எப்போ பிரேக் போடுதோ அப்போ தான் நம்மளால் அதோட வேகத்தை உணர முடியுமே தவிர அது வரைக்கும் உணர முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கங்க. எண்ணங்கள் நலமானால் எல்லாம் நலமாகும். அண்ட் தென் தேங்க்யூ. சைன் ஆஃப் பிரசன்னா.